வேலையோட கூட எல்லாமே தக்க வைக்கணும்னா ஒரு ஒரு வழிமுறையாக கொடுத்து ஒரு ஓரளவு பணத்தை பகவானுக்காக சேகரிச்சு பகவானுக்காக நம்ம என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி அதுக்காக அப்புறம் தம குணத்துல இருக்கிறவா என்னன்னா பைத்தியமா ஆயிடுறா. அதுலயும் அவளும் ஒரு சூழ்நிலை வருத்தமான் இருந்தா கூட அவ போத பொறிகளோட அடைக்கலமா ஆயிடுறா அவள்லாம். அதனால அவ அறியாமையிலேயே அவளை இருந்துடுறா. அவளோட எதிர்காலம் சூன்யம். அதுக்காக தமகுணக்காராலும் இதுல இருந்து வெளிப்பட முடியும். ஆனா இதுல இருந்து வெளிப்படணும்னா சத்துவ குணத்தோட என்னெல்லாம் இருக்கோ குணங்கள் அதெல்லாம் அவ ஃபாலோ பண்ணணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சீக்கிரமா படிங்க. 15:50 ஆயிடுச்சு. குமுதா மாதாஜி படிங்க மாதாஜி. லக்ஷ்மி மாதாஜி, லதா சந்திரன் மாதாஜி ரெடியா இருங்க மாதாஜி. நான் படிக்கட்டுமா? ஊர்தவம் கச்சந்தி சத்பாஸ்தோ மத்யம் திஷ்டந்தி ராஜசஹ ஜகன்யே